மிஷினை ஆன் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து இங்கே இந்த பக்கம் 4 ப்ரோக்ராம், இந்த பக்கம் 4 ப்ரோக்ராம், மொத்தம் 8 ப்ரோக்ராம் இருக்குது. இது வழியாக தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. இதில் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் வந்து நார்மல். இதில் வந்து நீங்கள் எல்லா துணியும் கலந்து போட்டுக்கலாம். இந்த துணியை பிரித்து போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இதில் என்ன டைப் ஆஃப் துணி போடணும் அப்படின்னா, அழுக்கு நார்மலாக துணி தான் போடணும். ஓகேங்களா? அழுக்கு அதிகமாக துணி இந்த ஃபங்க்ஷனில் போட முடியாது. ஓகேங்களா? நீங்கள் காலில் இருக்கிற அழுக்கு, கையில் இருக்கிற அழுக்கு நம்ம உடஞ்சி தான் போடணும். உடம்புல இருக்கிற அழுக்கு மட்டும் தான் இந்த மிஷின் கிளியர் பண்ணி தரும். ப்ளஸ் கரையை கிளியர் பண்ணாது. ஓகேங்களா? கரையை நாமளாக எடுத்துக்கலாம். இதில் வந்து எல்லா துணியும் கலந்து போட்டுக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ட்ரப்போ வாஷ். எனக்கு வாஷிங் குவாலிட்டி மட்டும் அதிகமாக வேணும், எனக்கு வாஷிங் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ட்ரப்போ வாஷ் செலக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நார்மலாக துவைக்கும். இதுக்கு என்ன ரெண்டுக்கும் வித்தியாசம்னா, பல்செட்டர் மட்டும் கொஞ்சம் ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் வந்து பல்செட்டர் நார்மலாக சுற்றும். இதில் வந்து ஒரு 10 டைம் சுற்றுதுன்னா இதில் ஒரு 8 டைம் சுற்றும். அவ்வளோதான் வித்தியாசம். அந்த பல்செட்டர் சுற்றுறதுனால தான் நமக்கு வந்து துணி வந்து வாஷ் ஆகும். ஓகேங்களா? மூணாவது வந்து குயிக் வாஷ். இந்த குயிக் வாஷ் வந்து சீக்கிரமாக துணி துவைக்கிறது. எனக்கு அழுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு ஃபங்க்ஷன் போனேன், ஒரு 1/2 மணி நேரம் துணி போட்டேன். ஓகேங்களா? அப்போ நான் வந்து 46 நிமிஷம் துவைக்க தேவையில்லை. அப்போ நீங்கள் இதை செலக்ட் பண்ணிங்கன்னா 23 நிமிஷம் ஆக முடியும். துவைச்சு அலசி புரிஞ்சு கொடுத்துரும். அடுத்து வந்து ஸ்ட்ராங்கு. பெட்ஷீட்டு, ஜீன்ஸு ப்ளஸ் ஹெவியான ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே ஸ்ட்ராங்கில் தான் போடணும். ஓகேங்களா? இந்த பக்கம் வந்தோம்னா ப்ரீ வாஷ் ப்ளஸ் நார்மல். எனக்கு 2 டைம் துணி துவைக்கணும். எனக்கு அழுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நார்மலோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நான் 2 டைம் துணி துவைக்கணும்னா இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இல்லைனா நீங்கள் இந்த நார்மலே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அக்வா ரிசர்வ்ங்கிறது வந்து தண்ணியை சிக்கனம் பண்ணுறதுக்காக இந்த ஆப்ஷன்.